Hi friends, welcome to Dev's Cooking. இன்னைக்கு நம்ம சேனல்ல உருளைக்கிழங்கு பட்டாணி வச்சு ஒரு பால் கறி ரெசிபி பண்ண போறோம். வாங்க அது எப்படி வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படினா காரக்குழம்பு, புளிக்குழம்பு, மிளகாத்தூள் போட்ட சாம்பார் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சைட் டிஷ்ஷா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. கறிக்கு தேவையான பொருட்கள் பார்த்தோம்னா நான் வந்து 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி ஒரு கை எடுத்திருக்கேன். அரை தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, தாளிப்புக்கு வந்து சோம்பு, ஒரு 2 பட்டை, ஒரு கிராம்பு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த பால் கறிக்கு நம்ம ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். அதுக்கு நான் வந்து 2 பெரிய பீஸா தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூடவே காரத்துக்கு வந்து 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். சோம்பு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். முந்திரி ஒரு 5 எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாகவே வந்து பச்சை மிளகாய் காரம் தான். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இது கூடயே உப்பும் எண்ணெயும் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது பால் கறி செய்கிறதுக்கு முன்னாடி இந்த பேஸ்ட் மட்டும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்து வச்சுருக்க இந்த பொருளெல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பால் கறி பண்ணுறதுக்கு கடாய் வச்சுட்டேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இது கூடயே பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். தாளிப்பு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் கூட போடலாம். இது வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும். ரொம்ப வந்து வதங்கணும் அப்படின்னுச்சுன்னா பால் கறியோட கலர் வந்து மாறிடும். அதனால் லைட்டாக வதக்கி விட்டால் போதும். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க அரை தக்காளி எடுத்துக்கலாம். இந்த டிஷ்க்கு வந்து தக்காளி நம்ம போட வேணாம். நான் சும்மா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நான் அரை தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடயே ஃப்ரெஷ் பட்டாணியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை பட்டாணி ஃப்ரெஷ் எடுக்கிறதுனால இப்போ வேக வைக்காமல் சேர்க்குறேன். நீங்கள் சப்போஸ் காஞ்ச பட்டாணி எடுத்திங்கன்னா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியும் பச்சை பட்டாணியும் நல்லா பரட்டி விட்டுட்டு இந்த பச்சை பட்டாணி கொஞ்சம் வேகட்டும். அதுக்காக நான் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பச்சை பட்டாணியை வேக வச்சுக்கிறேன். இது கூடயே இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணி ஊற்றி லிட்டு போட்டு பட்டாணியை வேக வச்சுக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணியில் பச்சை பட்டாணி வந்து நல்லா வெந்துருச்சு. வந்தோடனே நான் வந்து அது கூடயே வந்து உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு போட்டு இது கூடயே இன்னும் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து வேக வச்சுக்கலாம். ஏற்கனவே வெந்தது தான், அதனால் ஒரு 5 நிமிஷம் போதும். ஏன்னா உருளைக்கிழங்குல இந்த காரம்லாம் ஏறணும், அதுக்காக தான். இப்போது உருளைக்கிழங்கு போட்டு 5 நிமிஷம் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சியாச்சு. இந்த நேரத்தில் நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணோம்ல, தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பு, முந்திரி, அந்த பேஸ்ட்டையும் இது கூட போடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து நம்ம கொதிக்க விட்டலாம். ஏன்னா தேங்காய், பச்சை மிளகாய் உள்ள பச்சை வாசனை போகணும்ல, அதனால் நீங்கள் தண்ணி எதுவும் விட வேணாம். பேஸ்ட்டில் இருக்கிற தண்ணியே இது போதும். நான் வந்து மூடி போட்டுறேன். இதில் எந்தவித மசாலாவும் சேர்த்துறாதீங்க. தேங்காய், பச்சை மிளகா அதோட பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இதோட நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சுவையான பால் கறி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வேறு பிளேட்க்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். நம்மளோட உருளைக்கிழங்கு பட்டாணி பால் கறி வீட்டில் ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தேவ்ஸ் குக்கிங்.